நேத்தோடது யூடியூப்ல வரல மாதாஜி. நேத்து பிரபுஜி தானே எடுத்தார் மாதாஜி, எனக்கு தெரியாது அவர் என்ன. ஓகே மாதாஜி, நான் நேத்தது மட்டும் வரல. ஓகே ஓகே, அவர் யூடியூப்ல போடுறாரான்னு எனக்கு தெரியாது. தெரியல மாதாஜி. ஐ டோன்ட் நோ, அவருக்கு தான் தெரியும் அது. நேத்தோடது யூடியூப்ல வரல மாதாஜி. நேத்து பிரபுஜி தானே எடுத்தார் மாதாஜி, எனக்கு தெரியாது அவர் என்ன. రాలేదా? నువ్వు ఫుల్ డిలీట్ చేసేసామా? ఎన్ని వచ్చినా తెలీదే, రాలేదేమో. వాన్ పడతానే ఉన్నాయి కదా, లేట్ గా ఉన్నది. కాల్ చేశారు. உடம்பு சரியில்லையா மாதாஜி? ఎస్ ఎస్ మాతాజీ. హరే కృష్ణ. ఓం నమో భగవతే వాసుదేవాయ, ఓం నమో భగవతే వాసుదేవాయ, ఓం నమో భగవతే వాసుదేవాయ. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। जय राध माधव कुंज बिहारी, जय राध माधव कुंज बिहारी, जय राध माधव कुंज बिहारी, जय राध माधव कुंज बिहारी। विजन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। विजन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन, यशोदनन्दन व्रजजन रञ्जन, रञ्जन व्रजजन रञ्जन, यशोदनन्दन व्रजजन रञ्जन रञ्जन। यमुनदीरा वनचारी, यमुनदीरा वनचारी, नदीरा वनचारी, यमुनदीरा वनचारी। जय राध माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम राम हरे हरे।
हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ॐ नमो नमो भगवते वासुदेवाय। वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणकृत्यं नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमम् चैव नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत्। ततो जयमुदीरयेत्। ततो जयामुदीरयेत् प्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु भद्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया सेवयाम् भगवत्य उत्तम श्लोके भगवते भगवद्गीताश्लोके भक्तेर्भवति नैस्तिके। भक्तिर्भवति नैष्टिकी। Reading from Bhagavatam, 4th canto, 28வது அத்தியாயம் 35வது 36 ஸ்லோகம். தத்ர சந்தர்ப்பசா நாம. ஐ திங்க் இது கூட முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். தாமிரபரணி வடோதகா முடிச்சா? இதெல்லாம் சொல்லியாச்சு மாதாஜி, இல்லைங்க மாதாஜி, அதை படிச்சாங்க மாதாஜி, முடிச்சாச்சு மாதாஜி. ஹரி முடிச்சாச்சு. முடிச்சாச்சு மாதாஜி. இது 37 தான் படிக்கணும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நவாத வர்ஷாணி वर्षाणि विभाषे प्रिया प्रिये विवासे प्रिया प्रिये दुःखे गिरि द्वन्द्वानि अजयत् समदर्शनः शीतोष्णवादवर्षाणि चोत्पिबाषे प्रिया प्रिये प्रिय सुखे गिरि द्वन्द्वानि जयत् समदर्शनः शीतोष्णवादवर्षाणि उत्पिबाषे प्रिया प्रिये दुःखे गिरि द्वन्द्वानि अजयत् समदर्शनः Yes, Kalavati Mataji Vasi. हरे कृष्णा माताजी। शीतोष्ण वाद वर्षाणि श्रुतिभासे प्रिया प्रिये सुख दुःखे गिरिद्वन्द्वानि अजय समदर्शनः शीत कुளிர்ச்சி உஷ்ண உஷ்ணம் வாத காற்று வர்ஷாணி மழை சூட் பசி பிரிபாசே தாகம் பிரிய இன்பம் அப்ரியே துன்பம் சுக சுகம் துக்கே துக்கம் இது இவ்வாறு பந்த்வானி இருமை நிலைகள் அஜயத் அவர் வென்றார் சம தர்சன சம நோக்கு. மொழிபெயர்ப்பு. தவத்தின் மூலம் மலயத்வஜனின் உடலும் மனமும் குளிர்ச்சி வெப்பம் சுகம் துக்கம் காற்று மழை பசி தாகம் இன்பம் துன்பம் என்னும் இருமை நிலைகளை சமநோக்கில் காணும் திறன் பெற்றன. இவ்வாறு அவர் எல்லா இருமை நிலைகளையும் வெற்றி கொண்டார். பொருளுரை.
விடுதலை என்பது உலக பந்தங்களிலிருந்து விடுதலை பெறுவது ஆகும். ஒருவன் தன்னுணர்வு பெறவில்லை என்றால் அவன் உலக பந்தங்களின் இருமை துன்பங்களில் சிக்கிக் கொள்ள வேண்டியது இருக்கும். பகவத்கீதையில் பகவான் அர்ஜுனனிடம் எல்லா சார்பு நிலைகளையும் பொறுமையினால் வெல்வாயாக என்கிறார். இவையே வெயில் மழை போன்ற சார்பு நிலைகளாக நமக்கு இந்த உலகில் துன்பம் தருகின்றன என்று கிருஷ்ண பகவான் கோடிட்டு காட்டுகிறார். குளிர்காலத்தில் நாம் குளிர்ந்த நீரில் குளிக்க விரும்புவதில்லை. ஆனால் கோடை காலத்தில் ஒரு நாளைக்கு 2-3 தடவைகள் குளிக்க விரும்புகிறோம். அதனால் வந்து போகும் இந்த இரு நிலைகளையும் சார்பு நிலைகளையும் எண்ணி கவலைப்படக்கூடாது என்கிறார் கிருஷ்ணர். இருமை நிலைகளை சமமாக காண்பதற்கு பாமர மனிதன் கடுமையான தவங்களில் ஈடுபட வேண்டி இருக்கிறது. வாழ்வின் சார்பு நிலைகளினால் கிளர்ச்சியுறும் ஒருவன் ஒரு சார்பு நிலையினை ஏற்றுக் கொண்டிருக்கிறான். ஆகையினால் ஒருவன் தனது பௌதீக உடலை கடந்து மேலே செல்லவும் உலக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் சாத்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும் தவங்களை மேற்கொள்ள வேண்டும். மன்னர் மலையத்வஜன் கடுமையான தவம் செய்வதற்காக தம் வீட்டை துறந்து குலாசலத்திற்கு சென்று அங்குள்ள புனித நதிகளில் நீராடி வேக வைத்த உணவுகளையும் தானியங்களையும் விலக்கி காய்கள், கனிகள், கொட்டைகள், கிழங்குகள் போன்றவற்றை உண்டார். இவையே மிக கடுமையான தவ நெறிகள் ஆகும். இக்காலத்தில் வீட்டை துறந்து தவம் செய்வதற்காக காட்டிற்கோ அல்லது இமயமலைக்கோ செல்வது மிக மிக கடினமானது ஆகும். உண்மையில் பெரும்பாலும் இது சாத்தியமற்றதும் ஆகும். ஒருவனை மது, மாமிசம், மங்கை, சூது போன்றவற்றை விட்டு விடும்படி அறிவுறுத்தி அவன் அதை செய்யவில்லை என்றால் அவன் குலாச்சலத்திற்கும் இமயமலைக்கும் சென்று என்ன செய்ய போகிறான்? இது போன்ற துறவரங்கள் இக்காலத்தில் சாத்தியமாகாது. அதனால்தான் பகவான் கிருஷ்ணர் பக்தியோக முறையினை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். பக்தி யோகம் ஒரு மனிதனை அவனது இரு வினைகளிலிருந்து தானே விடுதலை பெறச் செய்யும். பக்தி யோகத்தில் கிருஷ்ணரே மையமாக இருக்கிறார். மேலும் கிருஷ்ணர் எப்போதும் உன்னதமானவராகவும் இருக்கின்றார். இவ்வாறு இருவினைகளை கடந்து செல்வதற்கு ஒருவன் எப்போதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 14.26 மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவத்தே சகுணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. முழுமையான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் எந்த சூழ்நிலையிலும் கீழே விழுவதில்லை. அவன் உடனடியாக இயற்கையின் குணங்களை கடந்து பிரம்ம நிலைக்கு வருகிறான். ஒருவன் பக்தி யோகம் என்னும் பகவானின் பக்தி தொண்டில் உண்மையில் ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் தானாகவே தன் புலன்கள், நாக்கு போன்ற பல்வேறு விஷயங்களை கட்டுப்படுத்துகிறான். பக்தியோக முறையில் ஒரு முறை முழு கவனத்துடன் ஒருவன் ஈடுபட்டால் பிறகு அவன் கீழே விழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவனது பக்தி செயல்கள் இடையில் எதிர்பாராத விதமாக நிற்கவோ தடைபடவோ செய்யலாம். ஆயினும் அவன் விரைவில் மற்றொரு வாய்ப்பினை பெற்று தனது பயிற்சியினை தான் விட்ட இடத்திலிருந்து மீண்டும் தொடங்குகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. தபசா வித்யா பக்வக்ஷாயோ தபசா வித்யா பக்வக்ஷாயோ நியமைர்யமைஹி யுயுஜே பிரம்மணி ஆத்மானம் பிரம்மணி ஆத்மானம் ஜிதாக்ஷானி லாசயஹ விதாக்ஷாணி லாசயஹ தபசா வித்யா பக்வகாஷயோ தபசா வித்யா பக்வகாஷயோ நியமைர்யமைஹி நியமைர்யமைஹி
युयुजे ब्रह्मणि आत्मानम् युजे ब्रह्मणि आत्मानं चिताक्षानिलासयः विजिताक्षाणि लासयत तपसा विद्यया भक्वक्षायो तपसा विद्यया भक्वक्षायो यमैर्यमैः नियमै युयुजे ब्रह्मणि आत्मानम् ब्रह्मण्यात्मानं ताक्षानिलासयः विजिताक्षाणि लासयत हरे कृष्णा विनीता केतुरी माता हरे कृष्ण माता जी तपसा विद्यया भक्व कषायो नियमैर्यमैः युजे ब्रह्मणि आत्मानं विजिताक्षाणि लासयग தபசா தவத்தினால் வித்யா கல்வியினால் பக்வ எரித்து கஷாய எல்லா அழுக்குகளையும் நியமை ஒழுங்குமுறை விதிகளினால் யமை சுய கட்டுப்பாட்டினால் யுஜே அவர் நிலை நின்றார் பிரக்மணி ஆன்மீக உணர்வினால் ஆத்மானம் அவரது சுயம் விஜித முற்றிலும் கட்டுப்பட்டது அக்ஷ புலன்கள் அனில உயிர் ஆசைய உணர்வு மொழிபெயர்ப்பு பொருளை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு வழிபாட்டினாலும் தவங்களை செய்வதினாலும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றியதினாலும் மன்னர் மலயத்வஜன் தனது புலன்களையும் உயிரையும் உணர்வையும் வெற்றி கொண்டார். இவ்வாறு அவர் எல்லாவற்றையும் பரபிரம்மத்தின் கிருஷ்ணர் மையப்புள்ளியில் நிலைநிறுத்தினார். பொருளுரை: பிரம்மன் எனும் சொல் எங்கு வந்தாலும் உடனே மாயாவாதிகள் அது உருவமற்ற பிரம்மஜோதி என்று பொருள் கொள்கின்றனர். ஆனால் உண்மையில் பரபிரம்மம் என்பது கிருஷ்ணர் என்றும் வாசுதேவரே ஆவார். பகவத்கீதையில் 7.19 வாசுதேவ சர்வம் இதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாசுதேவரே பரபிரமமாக எங்கும் பிரிந்திருக்கின்றார். அருவமான ஏதோ ஒன்றில் ஒருவனால் தனது மனதினை நிலைநிறுத்த முடியாது. அதனால்தான் கிளேஷோ திகதரஸ் தேசாம் அவ்யக்த சக்த சேதசாம் என்று பகவத்கீதை 12.5 கூறுகிறது. பரம்பொருளின் வெளிப்படாத அருவத்தன்மையில் மனதை செலுத்தினால் முன்னேற்றம் மிகவும் துன்பத்திற்குரியதாகும். இதனைத் தொடர்ந்தே மன்னர் மலயத்வஜன் தம் மனதினை பிரம்மத்தில் நிலைநிறுத்தினார் என்று சொல்லும் பொழுது பிரம்மம் என்பதற்கு பொருள் முழுமுதற் கடவுளான வாசுதேவரே ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆஸ்தே ஸ்தானுர் இவை கத்ர ஆஸ்தே திவ்யம் வர்ஷ சதம் ஸ்திரஹ வாசுதேவே பகவதி நான்யத் வேதோத்வஹன் ரதிம் ஆஸ்தே ஸ்தானுரிவை கத்ர திவ்யம் வர்ஷ சதம் ஸ்திரஹ வாசுதேவே பகவதி நான்யத் வேதோத்வஹன் ரதிம் ஆஸ்தே ஸ்தானுரிவை கத்ர திவ்யம் வர்ஷ சதம் ஸ்திரஹ
दिव्यं दिव्यं वर्षशतं वर्षशतं स्थिरः देवे भगवती वासुदेवे भगवती यत् वेदोद्वहन् रतिम् नान्यद्वेदोपगन्रत् जयन्ती माताजी वासिको हरे कृष्ण माताजी आस्ते स्थाणुरिवैहत्र दिव्यं वर्षसदं त्रिरः वासुदेवे भगवதி நான்யத்வே தோத்வகன்றதீம் ஆஸ்தே உறுதியாக இருந்தார் ஸ்தானு அசையாமல் இவ போன்று ஏகத்ர ஒரே இடத்தில் திவ்யம் தேவர்களின் வருஷ வருடங்கள் சதம் 100 ஸ்திரமாக வாசுதேவே பகவான் கிருஷ்ணருக்கு பகவதி முழுமுதற் கடவுள் நான் இல்லை அந்யத் வேறெதுவும் வேத அறிந்தது புத்வகன் அடையப் பெற்று ரதீம் கவர்ச்சி மொழிபெயர்ப்பு இவ்வாறு அவர் தேவர்களின் கணக்கின்படி 100 வருடங்கள் ஒரே இடத்தில் அசையாது இருந்தார். இதன் பின்னர் அவர் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் தூய பக்தி தொண்டில் வளர்ச்சியடைந்து அந்த நிலையிலேயே ஸ்திரமாக இருந்தார். பொருளுரை பகுனாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான்மாம் பிரபத்யதே வாசுதேவாக சர்வம் இதி ச மகாத்ம சுதுர்லபக. பல்வேறு பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு ஞானவான் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணன் நானே என்பதை அறிந்து என்னை சரணடைகிறார். அப்படிப்பட்ட மகாத்மா கிடைத்தற்கரியவன். பகவத்கீதையில் 7.19 முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் என்னும் வாசுதேவரே எல்லாமாக இருக்கின்றார். இதனை அறிந்து கொண்டவன் உன்னதமான அனைவரின் சிறந்தவன் ஆகிறார். இவ்வுணர்வினை ஒருவன் பல்வேறு பிரிவுகளுக்கு பிறகே பெறுகிறார் என்று பகவத்கீதை கூறுகிறது. இது இந்த ஸ்லோகத்திலும் திவ்யம் வருஷ சதம் தேவர்களின் கணக்கின்படி 100 வருடங்கள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. தேவர்களின் கணக்கின்படி ஒரு பகல் 12 மணிகள் என்பது மனிதனுக்கு 6 மாதங்கள் ஆகும். தேவர்களின் 100 வருடங்கள் மனிதனின் 36,000 வருடங்களுக்கு இணையானதாகும். இவ்வாறு மன்னர் மலையத்வசன் தவங்களையும் துறவு நெறிவிகளையும் 36,000 வருடங்கள் மேற்கொண்டார். இதன் பிறகு அவர் தமது மனத்தினை பகவானின் பக்தி தொண்டில் நிலைநிறுத்தினார். பூமியில் பல வருடங்கள் வாழ்வதற்கு ஒருவன் பல்வேறு பிறப்புகள் எடுக்க வேண்டி இருக்கிறது. கிருஷ்ணரின் முடிவினை இது உறுதி செய்கின்றது. கிருஷ்ண உணர்வை முடிவிற்கு வந்து கிருஷ்ணரே எல்லாம் என்று உணர்ந்து அதில் நிலை நின்று கிருஷ்ணருக்கு தொண்டு செய்தால் அதுவே நிறைவான நிலையின் தன்மைகளாகும். சைதன்ய சரிதாமிரதம் மத்திய 22.62 கிருஷ்ணோ பக்தி கைலே சர்வ கர்ம கிருத்த ஹய என்று குறிப்பிடுகிறது. கிருஷ்ணரை வழிபடுவதிலும் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலும் ஒருவன் கிருஷ்ணரே எல்லாம் என்று முடிவிற்கு வருவான் என்றால் அவன் எல்லா நிலைகளும் நிறைவடைவன் ஆகிறான். ஒருவன் கிருஷ்ணரே எல்லாம் என்று முடிவிற்கு வந்தால் மட்டுமே போதாது, அவன் அவ்வுணர்வில் நிலை நிற்கவும் வேண்டும். இதுவே வாழ்வின் உயர்ந்த நிலையாகும். மன்னர் மலையத்வசன் இறுதியில் எய்திய நிறைவும் இதுவேயாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्ता स्वामिनिधि नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. நாம இப்போ பாகவதத்துல 37வது ஸ்லோகத்துல பாக்குறோம் இல்லையா. இப்போ புரஞ்சனி வந்து அடுத்த பிறவில வந்து எவ்வாறு பிறந்திருக்கிறா, விதர்ப்ப நாட்டு மகளாக விதர்ப்பியாக பிறந்து மலையத்வஜன் என்பவர் இந்த திராவிட நாட்டுல, அதாவது எஸ்பெஷலி சொல்லணும்னா பாண்டிய நாட்டு மன்னர் தான் மலையத்வஜன். ஸோ அவரை வந்து திருமணம் செய்கிறாள். ஸோ அவளுக்கு ரொம்ப, அதாவது எவ்வாறு அவளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க பெறுகிறது என்றால், அவன் நற்கர்மங்களும் சிலது செய்ததால் அந்த ஒரு புண்ணியத்தால் வந்து அவள் வந்து ஒரு பக்தனை வந்து கணவனாக அடைவதற்கான வாய்ப்பை பெற்றாள். ஓகே, இதெல்லாம் எப்படி ரிலேட்டடா புரஞ்சனி என்ற கதையே வந்து நாம என்னது ஒரு கற்பனை கதாபாத்திரமாகத்தான் பார்க்கிறோம் இல்லையா. எப்படி அந்த கற்பனை கதாபாத்திரமாக இருந்த ஒரு இது எவ்வாறு வந்து மறுபிறவி எடுக்கும் பொழுது இவ்வாறு வந்தது என்றதுக்கான விளக்கம் வந்து பின்னாடி வரும் ஆக்சுவலி. ஓகே, அவங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆத்மாவாக இருந்தவரை பற்றி சொல்றதாக ஒரு கதை வரும். அப்ப நம்ம பார்த்தோம். இங்கே புரஞ்சனாவாக கற்பனை கதாபாத்திரம் கிடையாது வந்து யாருன்னா ஒவ்வொரு ஜீவாத்மாவும் தான் இல்லையா. எந்த ஒரு ஜீவன் வந்து சகாம கர்ம யோகம் இல்லைன்னா கர்மகாண்டி இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து புண்ணியங்களுக்காக கர்மங்களை செய்கிறார்களோ அவங்க எல்லாருமே புரஞ்சனன் தான். புரஞ்சனன் என்பவன் நம்முடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மா தான் இல்லையா. சோ ஆனா அவனுடைய அம்சம் என்ன மாதிரி அம்சம்னா, அவன் எப்பொழுதுமே புண்ணியங்களுக்காக கர்மங்களை செய்பவன், அப்படிப்பட்ட பேராசை கொண்டவன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். ஓகே, சோ இது எல்லாருக்குமே பொருந்தும். நாம் எல்லாருமே புரஞ்சனன் தான். சோ அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் மறுபிறவி எடுத்து உண்மையிலே ஒரு அதாவது ஒரு பெண்ணாக தோன்றி மலையத்வஜனை திருமணம் செய்ததை பற்றி பின்னாடி வந்து அந்த கருத்துக்கள் வரும். அது வரைக்கும் நாம இதை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, பின்னாடி அதனுடைய சாராம்சம் வரும். இந்த மலையத்வஜனை அவனுக்கு எத்தனை பிள்ளைகள்? 7 பிள்ளைகள் மற்றும் ஒரு அழகான மகள் இல்லையா. சோ மலையத்வஜனுக்கு அந்த கண்கள் வந்து கிருஷ்ணருடைய அம்சத்தை கொண்டது, அழகாக ஈர்க்கப்படக்கூடிய அந்த தன்மையை கொண்டது அப்படிங்கிறது எல்லாமே நாம படிச்சோம் இல்லையா. சோ சீதோஷ்ணவாத வர்ஷானி விபாஷே பிரியா பிரியேஹே சுகதுக்கே ஹிரி வந்த்வானி அஜயத் சமதர்ஷினக. தவத்தின் மூலம் மலையத்வஜனின் உடலும் மனமும் குளிர்ச்சி வெப்பம், அதாவது இப்ப தபஸ் பண்றாங்க இல்லையா. அவர் இப்போ எந்த இதுல வானப்பிரஸ்த நிலையில அவருடைய நாட்டை வந்து 7 இதுவா பிரிச்சு என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தாச்சு இல்லையா. அதன் பிறகு காட்டை நோக்கி அவர் செல்கிறார் இறை தொண்டு ஆற்றுவதற்காக. சோ விதர்பியும் என்ன பண்றா, மலையத்வஜனை வந்து பின்பற்றி அவளும் வந்து செல்கிறார் அங்கே இல்லையா. ஸோ தவத்தின் மூலம் மலையத்வஜனின் உடலும் மனமும் குளிர்ச்சி வெப்பம் சுகம் துக்கம் காற்று மழை பசி தாகம் இன்பம் துன்பம் என்னும் இந்த இரட்டைத்தன்மை உடைய இருமைகளிலிருந்து சமநோக்கில் காணும் திறன் பெற்றன. அதாவது கண்டிப்பாக இந்த உடலுக்கு வரக்கூடிய துன்பங்கள் இன்பங்கள் எல்லாமே வந்து தற்காலிகமானதுதான். இன்பமும் வரும் துன்பமும் வரும். இன்பத்தையும் நாம் அனுபவிக்கும் போது துன்பத்தையும் சேர்த்து அனுபவிக்கத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை, வெயிலை கண்டு அவர் வந்து வருத்தப்படவும் இல்லை, குளிரை கண்டு அவர் வந்து வருந்தவும் இல்லை. ஸோ இரண்டையுமே எடுத்துக்கணும், அதாவது சமநோக்கோட எடுத்துக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை அவர் வந்து கொண்டு வந்தார். இவ்வாறு அவர் எல்லா இருமைகளையும் வெற்றி கொண்டார். இந்த ஒரு கருத்துல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நாமும் வந்து சுக துக்கங்களை வந்து சமநோக்கோடு காணக்கூடிய அந்த பக்குவத்தை பெற வேண்டும். இது இவ்வாறு தான் நடைபெறும். இதை நாம் ஒன்றும் மாற்றி அமைக்க முடியாது. எல்லோருக்குமே வரக்கூடிய ஒரு துன்பம் தான் இது, எல்லோரும் அனுபவிக்கக்கூடிய இன்பம் தான். இரண்டுமே இந்த இடத்துல தற்காலிகமானது தான் இல்லையா. அது சத்து இல்லையா, அதாவது தற்காலிகமான உண்மை. இப்ப நம்ம இந்த உடல் எடுத்து வந்திருப்போம், இதுல ஆத்மா இருக்கு, இங்க நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, இல்லை பிள்ளைகள் இருக்காங்க, கணவன் மனைவி தாய் தந்தையர் இல்லையா, இந்த உலகம் இது எல்லாமே இருக்கிறது. இது எல்லாமே உண்மைதான், இது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. ஆனா இவை அனைத்துமே வந்து ஒரு காலத்திற்கு உட்பட்டது, இருக்கும் மறையும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில போகிறதுனால்தான் அது வந்து
சத் என்று சொல்லப்படுகிறது, தத் என்று சொல்லப்படுவது கிடையாது. இந்த ஜீவன் மட்டும்தான் தத் இல்லையா? இவன் வந்து பேரானந்தத்தை எப்பொழுதுமே அனுபவித்துக் கொண்டிருப்பவன் ஜீவன். அவன் எப்பொழுது அந்த மாதிரி ஆனந்தத்தை அனுபவிப்பான்? இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதுதான் பேரானந்தத்தை அனுபவிப்பான். அது எப்பொழுதுமே நித்தியமானது இல்லையா? அந்த ஆனந்தம் என்பது எப்பொழுதுமே நித்தியமானது. இந்த ஜீவன் என்பவன் எப்பொழுதும் நித்தியமானவன். முக்காலத்திலும் எது நித்தியமாகவும் உண்மையாகவும் இருக்கின்றதோ அதுக்குதான் தத்துன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஆனா உண்மையாக இருக்கும், ஆனா அது காலத்திற்கு உட்பட்டதா இருக்கிறத வந்து சத்துன்னு சொல்லுவாங்க. ஓம் தத் சத் அப்படின்னு நம்ம தான் எதையுமே வந்து தானம் தவம் யக்ஞம் தானம் தவம் இது எல்லாமே நம்ம செய்யணும்னு சொல்லப்படுறோம் இல்லையா? சோ ஏன்னா ஓம் என்பது இறைவனை குறிக்கிறது இல்லையா? ஓம்கார சப்தம் என்பது அவரிடமிருந்து தான் எல்லாமே தொடங்குகிறது. இந்த ஓம் சத் என்பது இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஆற்றக்கூடிய ஒன்று. அது எப்பொழுதுமே நித்தியமான ஒன்று இல்லையா? அதனால நற்காரியங்கள் செய்யும் பொழுது எல்லாமே யஜ்ஞம் தானம் தவம் இந்த 3மே வந்து செய்யப்படும் பொழுது இவ்வாறாக நாம சொன்னோம் என்ன, நாம அந்த செயலை வந்து எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம கண்டிப்பாக பெறுவோம். ஏன்னா தத்துலதான் முடியாது. தத் என்பது காலத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையிலிருந்து ஆற்றக்கூடியது. எந்த காலமா இருந்தாலும் சரி, காலம் என்ற வரைமுறையே கிடையாது அதுக்கு. அதனால்தான் தத் என்பது நித்தியமான உண்மை. அது அதாவது பழைய காலத்துல இருக்கலாம், இப்ப நிகழ்ந்த காலத்திலும் இருக்கலாம், பிற்காலத்திலுமே அந்த உண்மை வந்து மாற்றத்திற்கு வராது. இப்ப எப்படி ஆன்மா என்பது நித்தியமானவன் இல்லையா? அவன் அந்த காலத்திலுமே இருந்தான், இப்பவும் இருக்கான், இனிமேலும் இருப்பான். இதுல எந்த மாற்றம் இருக்காது. ஆனா அதே உடல் வந்து அப்பொழுது இருந்தது, ஆனா இப்பொழுது இல்லை. மீண்டும் புதிய உடல் வந்திருக்கு. இந்த புதிய உடல் இப்ப இருக்கும், ஆனா பிற்காலத்துல இருக்கா இருக்கின்றது, ஆனால் இருக்காமல் போறதுக்கு வாய்ப்பு. அதுதான் சத் என்பது. ரிலேட்டிவ் ட்ரூத்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது பொய் கிடையாது, இருக்கிறது, உண்மைதான், ஆனால் காலத்திற்கு வரையப்பட்டது. சோ இப்போ இந்த விடுதலை என்பது உலக பந்தங்களிலிருந்து விடுதலை பெறுவது ஆகும். அப்படின்னா இந்த உலகாயுத பந்தம், இந்த உலகாயுத பந்தம் நாட் அந்த நித்தியமான உலக பந்தம் கிடையாது, இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பந்தம். ஒருவன் தன்னுணர்வு பெறவில்லை என்றால் அவன் உலக பந்தங்களில் இருமை துன்பங்களில் சிக்கிக் கொள்ள வேண்டியது இருக்கும். 100%. நமக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்மளை சுத்தி இந்த ஆன்மீக பற்றி தெரியாதவங்க சில சமயத்துல அப்படியே உழண்டு இருப்பாங்க, சில சமயத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதை நம்ம கண்டிப்பா அப்சர்வ் பண்றோமா இல்லையா? பண்றோம் இல்லையா? அவங்க பேசுறதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? யாராவது அக்னாலேஜ் பண்ணுங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பேசுறத பத்தி அவங்க எந்த மாதிரி நிலையில இருந்து பேசுறாங்க, ஆன்மீகத்துல இருந்து தான் பேசுறாங்களா, பௌதிக தளத்துல இருந்து பேசுறாங்களான்ற நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியறதா? ஹரே கிருஷ்ணா. முடியுது. முடியறது இல்லைங்களா? அவங்க முடியும். முடியறது இல்லையா? அவங்க எந்த அளவுக்கு ஞானமா இருக்காங்கன்றதையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி எந்த அளவுக்கு அஜ்ஞானமத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்றதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த இத்தனை வருஷத்துல நம்ம அனுபவிச்ச இதெல்லாம் படிச்சுட்டு வந்து புரிஞ்சுக்கிறதுல இருந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது டிஸ்கிரிமினேஷன், வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த நிலை, நம்ம அதை போய் தோண்டி எடுத்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கண்ணுக்கே அப்படியே புலப்படும் இல்லையா அவங்களுடைய செயல்பாடுகள். ஸோ நம்ம அதை வந்து ரொம்ப அலசி ஆராய வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் பை விஷன் நம்ம முன்னாடி அவங்க நடந்து கொள்ற விதத்தை வச்சே அவங்க எந்த மாதிரி தளத்துல இருந்து செயல்படுறாங்கன்றத வந்து நாம பார்க்கலாம் இல்லையா? பௌதிகவாதி இந்த பிரபஞ்சத்திலேயே அவனுடைய சோகம்தான் பெரிய சோகமா நினைச்சிட்டு இருப்பான் இல்லையா? ஒரு சிறிய சோகத்தையே மனது ஃபுல்லா வியாபித்து இல்லையா? ஏன் நாம கூட அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். இப்பதான் அதை ஓரளவுக்கு நிறுத்தி இதெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு சொல்லி நாம் அப்படியே எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்கோம். மற்றபடி அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசமே கிடையாது. இப்ப நாம அவங்க அந்த அனுபவத்தை பார்க்கும்பொழுது ஓ நாம கூட இப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா? கண்டிப்பா வரும். we were also sailing in the same boat அப்படிங்கிற அந்த நினைப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு சின்ன சோகமா இருந்தா, ஒருத்தங்க இருக்காங்க ஃபேமிலியில, ஒரு புதுசா ஒரு மருமகள் வந்தாச்சு, மாமியார் வந்து என்ன பண்றாங்க, ஸோ இது இப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லும் பொழுது மருமகள் ஏத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? ஜென்ரலா மாமனார் மருமகனுக்கு ப்ராப்ளம் வந்து எங்கேயுமே நம்ம சரியா கேட்டது கிடையாது. ஆனா மருமகள் மாமியாருக்கு தான் ஜென்ரல் கேட்டகரியாவே இருக்கும்.
இருவருமே வந்து ஒத்து போகக்கூடிய அந்த பக்குவம் வந்து மிக மிக குறைவு ஆக்சுவலி, இல்லையா? ஏன்னா இருவருடைய கருத்துக்களுமே வந்து அவர்கள் தான் ரைட்ன்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு. நிறைய இன்டராக்ஷன் வந்து இந்த ரோலுக்கு இருக்கு. ஆனா அதே மாமனார் மருமகனுக்கு இன்டராக்ஷன் வந்து நிறைய கிடையாது. மாதாஜி ஒண்ணே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன் மாதாஜி. சில சமயம் என்ன ஆகுதுன்னா, மாமனார் வந்து டைரக்டா மாமியார்ட்ட மருமகிட்ட பேச மாட்டாங்க. ஒய்ஃப் கிட்ட, அதாவது மாமியார்ட்ட சொல்லி நீ சொல்லு அப்படிம்பாங்க. அவங்க பேக்ல போயிடுவாங்க. ஆனா உண்மையா அந்த மாமியார் வந்து அப்படி சொல்ல அவளுக்கு பிடிக்காது. ஆனாலும் இந்த பக்கம் சரி ஹஸ்பண்ட் சொல்றாங்களேன்னு சொல்லி இந்த மாமியாருங்க மாட்டிக்கிறாங்க. இதாட்ட நிறைய இடத்துல நடக்குது மாதாஜி. மாமனார்கள் பின்னாடி இருந்துட்டு அவங்க ஒய்ஃப் சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனக்குதான் அவங்க இப்படி நடக்குது மாதாஜி. நிறைய வீட்டுல நடக்குது. ஆனா வெளியில யாரும் சொல்றது இல்ல. ஐ வில் கிவ் த ரீசன். எல்லா இடத்துலயுமே இது நிறைய நடக்கிறத நீங்க சொல்றீங்க. வெரி ரேர். அது ரொம்ப ரொம்ப கம்மி. மாமனார் மருமகன் வந்து எடுத்துரைக்கணும்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே ஏன் அதை வந்து சொல்றாங்கனாக்கா, இப்போ ஒரு ஆண் அதாவது பேசினாங்கனாக்கா அது வந்து ரொம்ப அத்தாரிட்டி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு ஒரு கராரா சொல்லிட்டாங்கனாக்கா அடுத்து வந்து அந்த ரிலேஷன்ஷிப் அங்கேயே கட் ஆயிடும். ஓகே, மேலும் வந்து அது தொடரவே தொடராது. ஸோ அதே வந்து ஒரு பெண் எடுத்துரைத்தால், பெண் சொன்னா அதை இன்னும் பெருசா எடுத்துக்க வேண்டாம். நம்ம ஜென்ரலா பேச பொம்பளை பேச்சு கேட்டு என்னத்துக்குப்பா, அதெல்லாம் பெரிய விஷயமாப்பா, விட்டுருப்பா, அவங்க தானப்பா பேசினாங்க அப்படின்னு நம்ம யாராவது 4 பேர் சண்டை போடும்போது, அது பெண்கள் சண்டை போட்டாங்கன்னா அந்த இடத்துல யாரும் ஆண்கள் போயிட்டு பேச மாட்டாங்க. அவங்களே சைலண்ட் ஆயிடுவாங்க, பேசிட்டு விட்டுருவாங்கன்னு இல்லையா? ஏன்னா அவ்வளவு சீரியஸ் டாபிக்கா எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதனால பெண் சொன்னால் அது வந்து மருமகன் கூட தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதே வந்து அந்த சேம் ஜெண்டர் சொல்லும் போது என்ன ஆகுனாக்கா அது கட் ஆஃப் ஆயிடும். அதுக்கப்புறம் உறவு முறை இருக்காது. அதுதான் நிஜம். அதாவது கருத்து இதுதான். ஏன்னா இத என்னுடைய ஃபேமிலிலயுமே நான் பார்த்திருக்கேன். எங்க அப்பா என்னைக்குமே வாய் திறந்ததே கிடையாது. எங்க அம்மா எதனா 1, 2 வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா சொல்லவே மாட்டாங்க. என்னுடைய கணவருக்கு கூட. அதனால இன்னும் அது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆயிடும். இது அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன். ஆனா சிலதெல்லாம் என்கிட்டே சொல்லுவாரு, இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லுவாரு. அதை நான் பார்த்திருக்கேன். ஸோ ஹர்ட் பண்ணக்கூடாது. உண்மையிலே நிறைய அன்பு பாசம் வந்து மருமகன் மேல வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஆதங்கத்துலதான் அவங்க வந்து சொன்னா இது எப்படி எடுத்துப்பாங்களோன்ற ஒரு பயத்தினாலதான் அவங்க ஹேண்டில் பண்றது அந்த மாதிரி. தட் இஸ் த ரீசன். ஓகே, ஆனா அதே ஒரு பெண் இருவருக்கு மத்தியெல்லாம் போகவே மாட்டாங்க. இது ஜென்ரல். நம்மளுடைய இதை வந்து நம்ம தப்பா எடுத்துக்கவே வேண்டாம். இதெல்லாம் சூழ்நிலைகளாக எடுத்துக்கணும். நம்ம பியாண்ட் த ஜெண்டர் நம்ம எடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? ஆண் பெண் என்ற அந்த ஒரு இனத்திற்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து அந்த என்ன கருத்து வேறுபாடு என்ற நிலையில மட்டும்தான் நாம நோக்க வேண்டும். ஸோ இவங்க உயர்வானவங்க, அவங்க தாழ்வானவங்கலாம் கிடையாது. இரு பிறப்புமே இறைவன் கொடுத்தது. இந்த உடல் வந்து அவர் வந்து நாம என்ன நினைச்சோமோ அதுவாக நாம இங்க பிறந்திருக்கோம். அவ்வளவுதான். போன ஜென்மத்துல மரணிக்கும் பொழுது நம்ம பெண்ணா வரணும்னு நினைச்சிருப்போம், அதனாலதான் பெண்ணா வந்திருக்கோம். அதே மாதிரி மரணிக்கும் பொழுது ஆணா பிறக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, அவங்க ஆணா பிறந்திருப்பாங்க. அதை தவிர்த்து வேற ஸ்பெஷாலிட்டி ஆணுக்கோ பெண்ணுக்கோ தனித்து எதுவுமே கிடையாது. டிஃபரெண்ட் ஜெண்டர்ஸ், அவ்வளவுதான். ஓகே, நாம இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு உடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது தவிர்த்து வேற எந்த மகிமையுமே நாம இந்த உடலுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஆனா அதே வந்து இந்த மாமியார் மருமகளுக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு இது ஒண்ணு மாமியாராவது விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா மருமகளாவது விட்டு கொடுக்கணும். 2 பேருமே விட்டு கொடுக்கலன்னா கடைசியில இருவருமே பிரிந்து அந்த குடும்பமே வந்து தனித்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ நீங்க அந்த மாமியார்கிட்டயோ இல்ல மருமகள் கிட்டயோ இருவர்கிட்ட கேட்டீங்கன்னாக்கா எங்க மாமியார் இப்படியெல்லாம் என்ன கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த மாமியார்கிட்ட கேட்டீங்கன்னாக்கா என்னுடைய மருமகள் ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே அவங்க அப்பா அம்மா எப்படிதான் என்னதான் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னே தெரியல, ஒரு மண்ணும் செய்ய தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலா எல்லா வீட்லயுமே வந்து சொல்லக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? 80%, 20% எக்ஸப்ஷன்ல வச்சிடலாம் நம்ம. ஆனா 80% வீட்டுல வந்து இப்படித்தான் இருக்கும். அப்போ அந்த 2 ஆத்மாக்களுமே என்ன நினைக்கும்? பிரபஞ்சத்துல நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இது ஒரு ஜென்ரல் சினாரியோக்காக தான் சொல்றேன். ஏன்னா ஈஸியா உங்களுக்கு புரியுன்றதுக்காக. ஓகே, மற்றபடி மாமியார் மேலேயோ மருமக மேலேயோ எனக்கு எந்த குறையும் கிடையாது. ஓகே, நம்ம எல்லாருமே பெண்கள் தான். நம்ம எல்லாருமே ஜீவன்கள் என்ற நிலையில பார்க்கும் பொழுது இங்க ஆண் பெண் என்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த உலக பந்தங்கள்ல நாம என்ன பண்றோம்? இன்னைக்கு கூட நம்ம எப்பயாவது பழசெல்லாம் நினைச்சு ஆசை போட்டோம்னா
என்னை இப்படி பண்ணாங்க எங்க மாமியாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா நினைக்கிறோம் இல்லையா? தட் இஸ் ஹவு வி ஆர். ஏன்னா நம்ம எது வரைக்கும் நம்ம இந்த உலகாயுத பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறோமோ அது வரைக்குமே நம்முடைய உணர்வுகள் இப்படித்தான் இருக்கும். ஒருவேளை நம்ம வந்து ஆன்மீக தளத்துல நின்னா ஓகே, அந்த காலகட்டத்துல நம்ம அறியாமையில இவ்வாறெல்லாம் நடந்தது இல்லையா? என்னுடைய மாமியார் தவறே பண்ணியிருந்தா கூட இட்ஸ் ஓகே, ஷீஸ் ஏஜ்டு, அவங்களுக்கு வயதுக்கான மரியாதையை நம்ம கொடுத்துட்டு இக்னோர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மனசை வந்து நாம என்ன தவறு செஞ்சோன்றத வந்து அசை போட ஆரம்பிக்கும். இது ஆன்மீக தளம். ஆனால் நாம எந்த தளத்துல இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம அலசி ஆராயணும். ஓகே, நம்ம பௌதிக தளத்துல இருக்கிறோமா, ஆன்மீக தளத்துல இருக்கிறோமா? ஸோ பௌதிக ரிலேஷன்ஷிப்ல வந்து நாம் இன்னும் அந்த பழைய உணர்வுகளோடு இருந்தோம்னா 100% நாம பௌதிக தளத்துல தான் இருக்கோம். ஆன்மீக தளத்துக்கு என்னதான் நம்ம சாண்டிங் பண்ணிட்டு இருந்தா கூட இன்னும் அந்த தளத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான முயற்சி வந்து பத்தல அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில் பகவான் அர்ஜுனனிடம் எல்லா சார்பு நிலைகளையும் பொறுமையினால் வெல்வாயாக என்கிறார் இல்லையா? ஐ திங்க் 2.14 ஸ்லோகம் கூட வந்து அதுதான் சொல்றது. 12, 13, 14 3 ஸ்லோகங்களுமே நீங்க படிச்சீங்கன்னாக்கா, அதாவது முன்ன நான் இல்லாமல் இல்லை, நீயும் இல்லாமல் இல்லை இல்லையா? இப்பயும் நாம 2 பேரும் இருக்கோம், இனிமேலும் வராமல் போக மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கூட மீண்டும் வருவாங்க. அதனால வந்து உடலுக்காக நீ வருந்தாதே அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? எழுந்து போரிடு. ஓகே, அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நீ செயல்படு அப்படின்னு சொல்லிட்டா. பொறுமையினால் வெல்வாயாக, பொறுமையாக செயல்படணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா எடுத்துரைச்சிருப்பார். இவையே வெயில், மழை போன்ற சார்பு நிலைகளாகிய நமக்கு இந்த உலகில் துன்பம் தருகின்றன என்று கிருஷ்ணர் பகவான் கோடிட்டு காட்டுகிறார். 100% இல்லையா? சீதோஷ்ண சுகதுக்கேனா வரும் அந்த ஸ்லோகம் இல்லையா? அதாவது 2nd சாப்டர்ல இருக்கு அந்த ஸ்லோகம். எத்தனாவது ஸ்லோகம் எனக்கு ஞாபகம் இல்ல, பட் அந்த ஸ்லோகம் இருக்கு. இதெல்லாமே வந்து பொறுத்து கொள்றதுக்கு நீ கற்றுக்கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்வார். குளிர்காலத்தில் நாம் குளிர்ந்த நீரில் குளிர்காலத்துல நம்ம வந்து ஜில்லுன்றத தொடவே நம்ம போகவே மாட்டோம் இல்லையா? அதே வெயில் காலம் பாருங்க, ஜில்லுன்னு இருந்தா கூட 4 வாட்டி எடுத்து ஊத்திக்கும். ஏன்னா அவ்வளவு ஸ்வெட்டிங் இருக்கும் இல்லையா? வேர்வை வந்துட்டே இருக்கும். அதனால நம்ம போய் ஒரு காலையில குளிச்சாச்சு, மத்தியானமும் ஒரு மாதிரி இருந்தா குளிச்சுட்டு, நைட்டும் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி குளிர்ச்சியா இருக்கிற நீரை எடுத்து குடிச்சிட்டு நல்ல நல்லா போய் தூங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு பண்ணுவோம். இது உண்டு இல்லையா? 3 இல்லை. ஆனால் அதனால் வந்து போகும் இந்த இருமை நிலைகளை, சார்நிலைகளை எண்ணி கவலைப்படக்கூடாது. இந்த சூழ்நிலை இப்படிதான் இருக்கும், இப்படிதான் நம்ம கையாளணும். இந்த சூழ்நிலை இப்படிதான் இருக்கும், இதை இப்படிதான் கையாளணும். அவ்வளவுதான். இது எல்லாமே சூழ்நிலைகள் தான் வாழ்க்கையில. இதை வந்து நம்ம வந்து இந்த இதோட வந்து ரொம்ப அட்டாச் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, இருமை நிலைகளை சமமாக காண்பதற்கு பாமர மனிதன் வந்து கடுமையான தவங்கள், ஏன்னா மனசை பக்குவப்படுத்தணும் இல்லையா? அவ்வளவு சுலபத்துல மனசு பக்குவம் அடங்காதது இல்லையா? மனசு வந்து அடங்காதது. காற்றை கூட அடக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்வார் இல்லையா? காற்றை கூட ஒரு பையில அடைச்சு நம்ம ஏர் பேக் வச்சுக்கிறோம். ஆனா மனசை மட்டும் நம்மளால கட்டுப்படுத்த முடியுமாக எனக்கு தோன்றவில்லைன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லும் பொழுது பகவான் சொல்வார், அதற்கு பயிற்சி அளித்தால் கண்டிப்பாக உன்னால, அதுக்கு தான் இந்த தவங்கள் இல்லையா? வாழ்வின் சார்பு நிலைகளினால். ஆனா நமக்கு இப்போ தவங்களை விட தவங்கள் என்பது என்னது? நமக்கு நாம செய்யக்கூடிய சங்கீர்த்தன யஜ்ஞம் தான் நமக்கு தவமே. அதை நாம கரெக்டா அட்டென்டிவா பண்ணோம்னா மனசு தானா பக்குவம் அடைஞ்சிடும். காட்டுல போய் உக்காந்து தவம் பண்ணா என்ன கிடைக்குமோ அதே பலனை வந்து நாம வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடியதுதான் வந்து சங்கீர்த்தனம். ஓகே, நாம ஜபங்கள் இதெல்லாமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். ஆகையினால் ஒருவன் தனது பௌதிக உடலை கடந்து மேலே செல்லவும் உலக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சாத்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தவங்களை மேற்கொள்ள வேண்டும். மன்னர் மலையத்வஜன் கடுமையான தவம் செய்வதற்காக தம் வீட்டை துறந்து குலாச்சலத்திற்கு சென்று அங்குள்ள புனித நதிகளில் நீராடி வேக வைத்த உணவுகளையும் தானியங்களையும் விலக்கி, ஸோ ஃபர்ஸ்ட் நாக்கு கட்டுப்படுத்தணும் இல்லையா? வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம். இன்புட் இது நிறைய தடவை நீங்க எல்லாரும் கூட அனுபவிச்சிருப்பீங்க. ஏகாதசி அப்போ வெறும் ரா ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடும் பொழுது உங்க மனசு ரொம்ப லைட்டா இருக்கும், உடலும் லைட்டா இருக்கும் இல்லையா? அதே நம்ம இந்த ஆயிலி ஃபுட் சாப்பிட்டீங்கன்னாக்கா 2 வடை சாப்பிட்டா கூட நமக்கு என்ன ஆயிடும்? பெரிய மந்தமா இருக்கும். இதுல இருந்தே நமக்கு தெரியணும், வேக வைத்த உணவை காட்டிலும் ரா ஃபுட் வந்து ரொம்பவுமே நல்லது இல்லையா?
அது நம்ம உடலை வந்து நல்ல ஒரு நிலையில, ஆரோக்கிய நிலையில வைத்திருக்கும். இந்த ஏகாதசி ஒரு பொழுது நம்ம பக்திக்காக இருக்கிறோன்றது ஒரு புறம் இருந்தாலும், இந்த மிஷின் இருக்கு இல்லையா, அதாவது உள்ள இந்த வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா டைஜஷன் பண்ணக்கூடிய அந்த இது வந்து மெக்கானிசம்க்கு வந்து ஒரு நாள் நம்ம ஓய்வு கொடுக்கணும். அப்போ அது என்ன ஆகும்னாக்கா, மறுநாள் வந்து செயல்படும் பொழுது கொஞ்சம் அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு செய்யும்போது இன்னும் ஆக்டிவா அது செயல்படும். அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ ஏகாதசி ஒரு பொழுது ஒரு புறம் நமக்கு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்க வல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், கண்டினியூஸா எதையுமே சாப்பிடாம நிர்ஜலா பண்றவங்க, இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா, இந்த கேன்சர் செல்ஸ் எல்லாமே டெத் ஆயிடும். அவங்களுக்கு கேன்சரே வராது. அந்த மாதிரி ஏன்னா இந்த செல்களுக்கு எல்லாமே நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் என்ன ஆகும்னாக்கா செரிமானம் ஆகி ஆற்றலாக வந்து இந்த உடல் முழுவதுமே வந்து சப்ளை இல்லையா, நாளங்கள் மூலியமாக அது வந்து கடத்தப்படுகிறது. இப்போ நீ உணவே கொடுக்கலன்னா என்ன ஆகும்? அந்த செல்கள் வந்து செயலற்று போகும். அப்போ இந்த கேன்சர் செல்ஸ் என்பது நம்ம உடல்ல எல்லாருக்குமே உண்டு. ஆனா அது வந்து செயலற்ற தன்மையில வந்து போகும்போது அதுக்கு உணவு கிடைக்காதப்போ அது டெத் ஆயிடுது. அதனாலதான் இந்த ஏகாதசி ஒரு பொழுது இன்னும் வந்து நம்மள வந்து கட்டுப்பாடான வாழ்க்கையோட வாழ்வதற்கு அது நமக்கு வழிவகுக்கும் இல்லையா. டிசிப்ளினா வாழ்றதுக்கான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு முறைகளை எப்படி நம்ம எடுத்துக்கணும்ன்றத வந்து நமக்கு நல்ல அறிவுறுத்தல் வந்து கிடைக்கும். அந்த ஏகாதசி ஒரு பொழுதுல நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. ஜஸ்ட் நம்ம பக்தி மட்டும் கிடையாது, பக்தி நமக்கு பக்குவத்தை கொடுக்கும் இல்லையா. இத நீங்க நிறைய உணரலாம். ஏகாதசி அன்னைக்கு ஹோல் டே நீங்க கோயில்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு பசியே இருக்காது. கண்டிப்பா நீங்க கோயில்ல போய் பார்த்துட்டு பாருங்க. உங்களுக்கு வீட்டுல உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா உங்க வீட்டு பக்கத்திலே கோயில் இருந்தா யூ ஆர் பிளெஸ்ட். கோ டு த டெம்பிள், சிட் அண்ட் சாண்ட். நீங்க 108 மாலையை வந்து நீங்க காலையில தொடங்கி சாயங்காலத்துக்குள்ள கண்டிப்பா முடிச்சிடலாம். அது பிரம்மாண்டமே கிடையாது, நான் சொல்றேன். ஏன்னா சாண்டிங் நான் பண்றேன் அப்படின்னு நினைச்சு செய்யும் பொழுது நம்மளால ஒரு மாலை பண்றதே பெரிய பாரமா தெரியும். அதே இறைவன் ஸ்தலத்துல போயிட்டு இறைவன் நம்மளை செய்ய வைப்பார் என்றதை வந்து உணர்ந்து நீங்க அங்கே அமர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா 108 டைம்ஸ் நீங்க ஆறாம பண்ணிட்டு வரலாம். இது வந்து நிகழக்கூடிய ஒன்று. ஓகே, ஸோ அதனால எல்லாமே பக்குவம் எல்லாம் இப்படிதான் எடுத்துட்டு வர முடியும். ஸோ இட் இஸ் ஒன்லி பிராக்டிக்கல் நாலேஜ். ஸோ நீராடி வேக வைத்த உணவுகளை தானியங்கள் எல்லாம் விலக்கி விடணும். ஜென்ரலாவே குக்குடு ஃபுட்டு, அதாவது இது ஏஜ்டு பீப்புளுக்கு நான் சொல்லலை, இந்த 40, 50ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இதை வந்து கண்டிப்பா பரிபாலிக்கலாம். ஓகே, அதாவது காய்கனிகள், கொட்டைகள், கிழங்குகள் போன்றவற்றை உண்டார். இவை மிக கடுமையான தவநெறிகளாம். அது ரொம்ப கஷ்டம். டைரக்டா இப்போ கேரட் நம்ம பச்சையா சாப்பிடுவோம். வேற காய்கறிகள்லாம் பச்சையா சாப்பிடுவோமா? ரொம்ப கஷ்டம். சில பேர் வெண்டைக்காய் கூட சாப்பிட்டுருவாங்க பச்சையா. வெண்டைக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு இல்லையா. அந்த மூளை தசை, அதாவது பாத்தீங்கன்னா ஜாயின்ஸ்க்கு எல்லாமே வந்து அந்த கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேச்சுரல் கம் வந்து இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ்ல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. இறைவன் எல்லாமே கொடுத்துருக்கார். ஆனா நாம அதை சரியான இதுல வந்து உபயோகப்படுத்திக்கணும். இக்காலத்தில் வீட்டை துறந்து தவம் செய்வதற்காக காற்றுக்கோ அல்லது இமயமலைக்கோ செல்வது மிக மிக கடினமாகும். இந்த காலகட்டத்துல இது அறிவுறுத்தப்படவே இல்லை. உண்மையில் பெரும்பாலும் இது சாத்தியமற்றதும் ஆகும். ஒருவனை மது, மாமிசம், மங்கை, சூது போன்றவற்றை விட்டுவிடும்படி அறிவுறுத்தி அவன் அதை செய்யவில்லை என்றால் அவன் குலாச்சலத்திற்கும் இமயமலைக்கும் சென்று என்ன செய்ய போகிறான்? கரெக்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனசு வந்து கிளியரா இருந்தாதான் நீங்க வீட்டிலே இருந்தா கூட நீங்க எதையாவது செய்ய முடியும். மனசு ஃபுல்லா அழுக்கு வச்சுட்டு நீங்க இமயமலையில போய் ஏறினா கூட அந்த புத்தி வந்து சரியில்லை என்றால் நம்ம எந்த பக்குவத்தையுமே அடைய முடியாது. நம்ம செய்யக்கூடிய தவங்கள்ல எந்த பலனும் நமக்கு நற்பலன் என்றால் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றமா இருக்கக்கூடிய ஆன்மீகத்துல கூட நம்மளால திளைக்க முடியாது. இது போன்ற துறவரங்கள் இக்காலத்தில் சாத்தியமாகாது. அதனால்தான் பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு பக்தி யோக முறையினை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். எஸ், தட்ஸ் வை நம்ம வந்து we should always engage in the பக்தி யோகா. ஓகே, பக்தி யோகத்துல நாம வந்து நிலை பெறணும்ன்றதுதான் நமக்கு எப்பவுமே வந்து கிருஷ்ணர் வந்து அறிவுறுத்துகிறார். ஸோ பக்தி யோகம் ஒரு மனிதனை அவன் இரு வினைகளிலிருந்து தானே விடுதலை. அதனால நம்ம இருமைகளை பத்தி கவலைப்பட வேண்டியதே இருக்காது. தானா நமக்கு அந்த பக்குவம் வந்து சேரும்.
ஸோ நம்முடைய தவறுகளே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பக்தியில இருக்கிறோம்னாலே நம்ம அடுத்தவர்களுடைய தவறை நோக்குவதை காட்டிலும் அந்த செயலில் நம்முடைய தவறு என்னன்றத முதல்ல நம்ம அலசி ஆராய்வோம். அந்த மென்டாலிட்டி நமக்கு வந்திருக்கிறதுனாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம பக்தி பாதையில கால் எடுத்து வச்சிருக்கோம்னு அர்த்தம். இது வரைக்குமே நம்ம அடுத்தவர்களுடைய குற்றங்களை மட்டுமே நாம வந்து நோக்கி கொண்டிருந்தால் நாம இன்னும் அந்த பிளாட்ஃபார்ம்ல கால் எடுத்து வைக்கல அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இது நமக்கு நாமே எவாலுவேஷன். அடுத்தவங்களை எவாலுவேட் பண்ணவே கூடாது. நான் ஜட்ஜ்மெண்டல், நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் எப்பொழுதுமே தரம் பார்க்கறது, அவங்களுடைய குவாலிட்டிஸை பத்தி விமர்சிக்கிறது இல்லையா, அவங்க எப்படிப்பட்டவங்க அவங்க அப்படிப்பட்டவங்கன்றத வந்து 10 பேர்கிட்ட வந்து சொல்றது இல்லையா, அடுத்து வந்து ஒருத்தருடைய மனசை நோகடிக்கிற மாதிரி பேசுறது. ஓகே, இது எல்லாமே வந்து ஆன்மீகத்துல ஒருத்தரை வந்து முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்லாது. மேல போனாலும் எப்ப வேணாலும் அவங்க சறுக்கி விழுந்துரும். எவ்வளோ நல்ல சேவை பண்றவங்களா இருந்தாலுமே அவங்க கண்டிப்பா தவறி விழுந்துருவாங்க. சோ அதனால அடுத்தவர்களுடைய குறைகளை நாம, அவங்க குறையோடே இருக்கட்டும், அவர் தவறு செய்தவர்களாக கூட இருக்கட்டும், நாம அந்த தவறை வந்து அதாவது இக்னோர் பண்ணிட்டு அதை வந்து போனா போதுன்னு விட்டுட்டு நாம என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச நல்லதை நாம செய்ய ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட குணாதிசயத்தை வளர்த்துக்கணும். சோ இந்த மாதிரியான மனபாவங்களை நாம் எடுத்துட்டு வந்தால் மட்டுமே, அதை வளர்த்து கொண்டால் மட்டுமே நாம ஆன்மீக தளத்துல வந்து அடியடிச்சு வச்சு போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். இல்லைன்னா நாம இன்னும் பௌடீக பிளாட்ஃபார்ம்ல தான் உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம். சோ நமக்கு நாமே கிளியரன்ஸ் கொடுத்துக்கணும். மேலும் கிருஷ்ணர் எப்பொழுதும் உன்னதமானவராகவும் இருக்கின்றார். ஸோ பகவான்கிட்ட இந்த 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 குவாலிட்டி நிறையவே உண்டு. அதனால்தான் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய கர்மிகளாகவும் கர்மகாண்டால இருக்கிறவங்களும் இல்லையா, சண்டாளமா இருக்கிறவங்களும் சூத்ரர்களா இருக்கக்கூடிய நாம எல்லாரையுமே பகவான் பொறுத்துக்கிறார் இல்லையா. நம்ம 100 தவறுகள் செய்த பிறகு கூட ஒரு நல்ல ஒரு மார்க்கத்திற்கு நம்ம அடியெடுத்து வைக்கும்பொழுது பகவான் உடனடியாக கையை பிடித்து தூக்குறார். அவர் நம்ம கிட்ட இருக்க 100 குறைகளை பார்க்கறதே இல்லை இல்லையா. அது மாதிரி ஒருவரிடத்துல இருக்கக்கூடிய குறைகளை நாம காண்பதை விட அவர்களிடத்துல இருக்கக்கூடிய வெறும் நிறைவை மட்டும் கண்டு நாம அவர்களுக்காக நாம வழிவிடணும். சோ அந்த ஒரு செயல்ல நாம கண்டிப்பா செயல்படணும் இல்லையா. ஆனா அந்த நபர் எல்லோருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது இல்லையா. அந்த ஒரு விஷயத்துல நம்ம பார்த்துக்கணும். நமக்கு தொந்தரவு கொடுத்தா பரவாயில்ல, நாம அதை இக்னோர் பண்ணிக்கலாம். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா கண்டிப்பா நாம இக்னோர் பண்ண முடியாது. ஓகே, சோ எல்லாத்தையுமே கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம வாழ்க்கையில எந்த பாதையை ஏற்று செல்லணும் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இறைவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட உண்டு. நம்ம ஆத்மா அணு அளவுக்கு தான் நம்ம கிட்ட உண்டு. அந்த அணு அளவையே நம்ம வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நாம ரொம்ப சிரமப்படுறோம் நம்ம. ஓகே, இவ்வாறு இரு வினைகளை கடந்து செல்வதற்கு ஒருவன் எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அதனால்தான் வித்தவுட் சேவா நாம வந்து இந்த பக்குவத்தை அடையவே முடியாது. இது பகவத்கீதையிலையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. மாம்சயோ வியபசாரேனா வியபசாரேனா வியபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. அதாவது முழுமையான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் எந்த சூழ்நிலையிலும் கீழே விடுவதே கிடையாது. சிரமமா இருப்பான். அவன் உடனடியாக இயற்கையின் குணங்களை கடந்து, அதாவது இந்த இயற்கை, இந்த பௌதிக இயற்கையினுடைய குணங்களை எல்லாம் அவன் கடந்து எங்க போயிருப்பான், பிரம்ம நிலையில வந்து அமர்ந்து விடுவான். சோ எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் பெற்றிருப்பான். ஒருவன் பக்தி யோகம் என்னும் பகவானின் பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் தானாகவே அதாவது அவனுடைய புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்க பக்குவம் அடைந்திருக்கும். பல்வேறு விஷயங்களை கட்டுப்படுத்துகிறான். பக்தி யோக முறையில், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அது, பக்தி யோக முறையில் ஒரு முறை முழு கவனத்துடன் ஒருவன் ஈடுபட்டால் பிறகு அவன் கீழே விழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா பக்தியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவன் அந்த பாதையை வந்து ஏற்றுக்கொண்டு சென்றான் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி அவன் வந்து கீழே தவறி விழமாட்டான். ஏன்னா அவன் ஒவ்வொரு அடியிலுமே அவன் செய்யக்கூடிய செயல்ல எந்த அளவுக்கு கரெக்டா பண்ணிட்டு இருக்கான்றத வந்து அவனே அலசி ஆராய்வான். எங்க மிஸ்டேக் வந்தாலும் அதை இமீடியட்டா ரெக்டிஃபை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு பக்தியினுடைய முக்கியத்துவம் தெரியும். பக்தி மட்டும்தான் நம்மளை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகும் அப்படிங்கறத வந்து நன்னா உணர்ந்திருப்பான். அப்படிப்பட்டவன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பக்குவமா இருக்கும். ஆனா பக்தியினுடைய முக்கியத்துவமே தெரியாம நானும் பக்தி செய்யறேன்னு செய்யக்கூடியவங்க வந்து
எப்ப வேணாலுமே வந்து தவறி விழுவார்கள். எஸ் பத்மா மாதாஜி, அன்மியூட் பண்ணீங்க. என்ன ஏதாவது கேட்கணுமா? ஹரே கிருஷ்ணா. தானாகவே தன் புலன்கள் நாக்கு அந்த மாதிரி இருக்குது, ரெண்டையும் சேர்த்து போட்டாங்க வந்து. அது என்னன்னு தெரியல. தானாகவே தன்னுடைய புலன்கள் நாக்கு போன்ற அது தானாகவே தன் புலன்கள் நாக்கு அது சொல்லு. எஸ் மாதாஜி, கரெக்ட். அதாவது தன்னுடைய வாச்சோ வேகம், மனசா குரோதம், ஜிவ்வா வேகம், உத்தரப்பிரஸ்த வேகம் இல்லையா, படிச்சோம் இல்லையா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய ஃபர்ஸ்ட் நாக்கு தான், நாக்கு பேசுதல் உண்ணுதல், இந்த ரெண்டுத்தையுமே ஒருத்தர் கட்டுப்படுத்தினாலும் மிச்சு எல்லாமே தானா வந்துடும். இங்க நம்ம கட்டுப்பாடு கொடுக்கலன்னா இந்த உடல்ல நம்ம எந்த கட்டுப்பாடுமே எடுத்துட்டு வர முடியாது 100%. அதுக்கு பக்தி வந்து நமக்கு சுலபமா நமக்கு வழி கொடுக்கும். ஓகே, பக்தி யோக முறையில் ஒரு முறை முழு கவனத்துடன் ஒருவன் ஈடுபட்டால் பிறகு அவன் கீழே விழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவனது பக்தி செயல்கள் இடையில் எதிர்பாராத விதமாக நிற்கவோ தடைபடவோ செய்யலாம். ஆயினும் அவன் விரைவில் மற்றொரு வாய்ப்பினை பெற்று தன் பயிற்சியினை தான் விட்ட இடத்திலிருந்து மீண்டும் தொடங்குவான். இது இந்த உடலை விட்டு போன பிறகும் சரி, இந்த உடல்ல வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் சரி. ஓகே, ஒரு சிலருக்கு வந்து உடல் நலம் குன்றியதால, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரா இருந்தாலுமே உடல் நலம் குன்றிவிட்டால் நம்மளால வந்து முன்னாடி செய்துட்டு இருந்த அந்த வேலையை வந்து செய்ய முடியாம போகலாம். ஆனா அவர்களுடைய உறுதி கொண்ட மனசு வந்து எப்படினாலும் மீண்டும் வந்து வந்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரேமா மாதாஜி உடம்பு முடியாம போயிருக்கோம் இல்லையா, ஆனா அவங்க அதே இன்னும் சில காலத்துல பாத்தீங்கன்னாக்கா another 1 or 2 monthsல மீண்டும் வந்து அந்த பழையபடி அவங்க கண்டிப்பா செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால ஏன்னா அவங்களுடைய சமர்ப்பணம் அந்த மாதிரி தான் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க பக்திக்கு. ஸோ அப்படி இருந்தா அவங்க அதனால இப்பயும் உள்ளுக்குள்ள அந்த இது இருக்கும் அவங்களுக்கு. ஸோ ஷி வில் கம் பேக் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். பெற்று அந்த ஒரு நம்பிக்கையை கொண்டு நாம செயல்படணும். ஸோ இதை ஏன் சொல்றேன்னா, அவங்களும் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஷி ஷுட் நாட் லீவ் அவர் கான்பிடன்ஸ். ஓகே, அந்த நம்பிக்கை கொண்டு அவங்க வந்து பக்தியை வந்து, இன்னொன்னு வந்து பக்தியை வந்து நீங்க யாரும் ப்ரெஷரா எடுத்துக்கவே கூடாது இல்லையா. நாம எல்லாம் மற்ற உணவு உண்ணும் போது ஏதாவது ப்ரெஷர் எடுத்துக்கிறோமா? கிடையாது இல்லையா. அதே மாதிரி வந்து குளிக்கிறோம், அது நம்மளுடைய வேலை. அது மாதிரி பக்தியை நம்முடைய வேலையை நினைச்சுட்டு செய்துட்டு போகணும். சிம்பிளா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து செய்யணும். அவ்வளவுதான். நம்ம டென்ஷன் வச்சுட்டு எந்த வேலையுமே செய்யக்கூடாது. ஓகே, தபசா வித்யா பக்வக்ஷாயோ நியமைர்யமைஹி யுஜே பிரம்மணி ஆத்மானம் விஜிதாக்ஷானி லாசயஹ. வழிபாட்டினாலும் தவங்கள் செய்வதனாலும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றியதனாலும் மன்னர் மலையத்வஜன் தனது புலன்களையும் உயிரையும் உணர்வையும் வெற்றி கொண்டார் இல்லையா. ஃபர்ஸ்ட் புலன்களை பக்குவப்படுத்துறது இல்லையா, அதுக்கப்புறம் வந்து உயிரை வந்து இறைவனுடைய பக்தி தொண்டுல வந்து ஈடுபடுத்துறது. அந்த உயிரே வந்து எந்த உணர்வானது? இறை உணர்வாக வெற்றி கொண்டார் இவர். இவ்வாறு அவர் எல்லாவற்றையும் பரபிரம்மத்தின் மைய புள்ளியில் நிலை ஃபிக்ஸ்டு மைண்ட் இல்லையா. ஸோ மனதை வந்து எதுல நிலைநிறுத்துறது? பகவானுடைய பக்தி தொண்டுல நிலைநிறுத்துறது. பிரம்மன் என்னும் சொல் எங்கு வந்தாலும் உடனே மாயாவாதிகள் அது உருவமற்ற பிரம்ம ஜோதி என்று பொருள் கொள்கின்றனர். பிரம்மன் என்றால் இந்த உயிர் என்னன்னாக்கா ஸ்திரமான நிலையில் வந்து நிலை பெறுவதுதான் பிரம்மன். ஓகே, அது மாயாவாதத்துல வந்து நாம் என்ன பண்றோம், உருவமற்ற பிரம்ம ஜோதின்னு சொல்லிடுறாங்க. அது தவறு. ஆனால் உண்மையில் பரபிரம்மம் என்பது கிருஷ்ணரை குறிக்கும். நாம் எல்லாரும் அதிகபட்சமா பிரம்ம நிலையை காண முடியும் இல்லையா. ஸோ பகவத்கீதையில 7.19 வாசுதேவ சர்வம் இதி, அனைத்துமே பகவான் தான். வாசுதேவரே பரபிரம்மராக எங்கும் விரிந்திருக்கிறார். அருவமான ஏதோ ஒன்றில் ஒருவனால் தனது மனதினை நிலைநிறுத்த முடியாது. கண்டிப்பா ஒரு பிரகாசத்தை கொண்டு நம்ம மனசை நிலைநிறுத்த முடியாது இல்லையா. ஒரு வெளிச்சத்தை கண்டு நம்ம நிலைநிறுத்த முடியாது. ஒரு ரூபத்தை கண்டு நம்ம நிலைநிறுத்த முடியும். இப்போ பகவானுடைய திருவடிகளை எண்ணி நம்ம அவருடைய பாதங்களை எண்ணி நம்ம செய்யலாம். ஒரு பர்டிகுலர் ரூபம் என்பது நமக்கு கற்பனையாக வந்தாலும் அதில் நம்மளால பிக்ஸா நிறுத்த முடியும். வர்ஸ்ட் சுச்சுவேஷன் இல்லையா. கற்பனை பண்ணவே வேண்டாம். இப்ப இறைவனுடைய திருப்பாதங்கள் திருவடிகள் அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு பாதங்கள் நினைச்சாலும் நம்மளால நிலைநிறுத்த முடியும். ஆனா ரூபமற்ற தன்மையில நாம் என்னைக்குமே மனசை நிலைநிறுத்த முடியாது. அதனால்தான் கிளேஷோ அதிகார தேஷாம் அவ்யக்தாஷ் சக்த சேதஷாம், அதாவது 12.5 வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்டது. பரம்பொருளின் வெளிப்படாத அருவத்தன்மையில் மனதை செலுத்தினால் முன்னேற்றம் மிகவும் துன்பம். ஏன்னா நம்மளால போக்கஸ் பண்ணி உட்கார முடியாது.
இல்லையா? இப்ப இந்த பேப்பரை கொடுத்துருக்கேன், இந்த பேப்பரை பார்த்துட்டு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும் இல்லையா? அதே எதுவுமே இல்லை, இங்க வந்து வெறும் ஜோதி மட்டும்தான் இருக்குன்னா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கடினமானது. இதனை தொடர்ந்தே மன்னர் மலையத்வஜன் தமது மனதினை பிரம்மத்தில் நிலைநிறுத்தினார் என்னும் சொல்லும் பொழுது, பிரம்மம் என்பதற்கு பொருள் முழு முதற் கடவுளான வாசுதேவர் ஆவார். சோ அவர் பக்தி யோகத்தை வந்து பயிற்சி செய்தார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மாதாஜி, இந்த பிரம்மன்றதுக்கு இப்போ ஒரு லைட்டா ஒரு ஷார்ட்டா ஒரு விளக்கம் சொன்னீங்களே, அது என்ன? பிரம்மன் பிரம்மன் என்பது என்னன்னா, நம்ம செகண்ட் சாப்டர் பகவத்கீதால இருந்தே படிக்கிறோம். இப்போ ஹையஸ்ட் ஜீவாத்மா எடுத்துட்டீங்கன்னாக்கா பிரம்மா தான் இல்லையா? ஸோ எவ்வளவு பர்சன்டேஜ், எத்தனை குவாலிட்டிஸ் அவர் எடுத்துட்டு வர்றாரு? 49 குவாலிட்டிஸா? 64ல இருந்து 64 குவாலிட்டிஸ்ல 49 நினைக்கிறேன். 49/64 டிவைட் பண்ணீங்கன்னாக்கா 78% வரும். ஓகே, அதுதான் ஒரு ஜீவாத்மா வந்து மேக்சிமம் அடையக்கூடிய நிலை. அந்த நிலை தான் வந்து பிரம்ம நிலை. அப்படின்னா அந்த அந்த நிலையில வந்து அந்த ஜீவன் வந்து தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றிருப்பான். இந்த உடல்ல இருந்து அவனுடைய ஆன்மாவை அவன் வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய பக்குவத்தை பெற்றிருப்பான் அவன். சோ இந்த உடல் வந்து அழியக்கூடியது, அது நித்தியமானது. அந்த பரபிரம்மத்தோடு அவன் வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பான். இது பக்தி யோகத்துல போகும்போது. ஓகே, ஈவன் தியானத்திலும் சரி இறைவனோட தான் சம்பந்தப்படுத்துறாங்க. ஆனா இறைவனுடைய நிலையை வந்து அவர்கள் வேறுபட்ட நிலையில பார்க்கிறாங்க இல்லையா? இப்போ ஞான யோகி அருவமாக காண்பான். அந்த அருவமான நிலையில வந்து நம்ம அந்த பிரம்ம ஜோதியில வந்து நாம வந்து பிரம்மம்னு சொல்லக்கூடாது. அதாவது பிரம்மம் என்பது இந்த ஜீவன் அடையக்கூடிய நிலை, உயர்வான நிலை, ஆனந்தம், சச்சிதானந்த நிலை அடைகிறது இல்லவா இந்த ஜீவன், அதுதான் வந்து பிரம்மம். ஓகே, ஆனா நம்ம இங்க அருவவாதிகள் என்ன நினைப்பாங்க, அவங்க வந்து அந்த பிரம்மத்துல போய் கலந்துடுறாங்க இல்லையா, அததான் அவங்க பிரம்மன்னு நினைக்கிறாங்க, பிரம்ம ஜோதிடம். அது தவறு. அததான் அந்த இடத்துல சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण.